வணக்கம். 3 ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றி பட்டை, பூ, ஏலக்காய், சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன். பொட்டேட்டோ ஆட் பண்ணிக்கோங்க. சுத்த பண்ண கோழியை ஆட் பண்ணிக்கோங்க. கோழி நல்லா வேகட்டும். பொட்டேட்டோ, சில்லி, கருவேப்பிலை ஆட் பண்ணுங்க. 5 ஸ்பூன் பாபாஸ் கோழி கறித்தூள். தண்ணி ஆட் பண்ணி உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. மணமணக்கும் கோழி கறி.